Hi guys, welcome back to another video. இந்த வீடியோவில் ட்ரோனுடைய காம்பனன்ட்ஸ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ பேசிக்காக ஒரு ட்ரோன் எப்படி ஃப்ளை ஆகுது, இதில் என்னென்ன காம்பனன்ட்ஸ் இருக்குது அப்படின்ற விஷயத்தை பார்த்துடலாம். 5 inch ட்ரோனு. ஸோ அதை நான் ஆக்சுவலி இப்போ ரிமூவ் பண்ணிடுறேன். டாப் பார்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே என்னென்ன காம்பனன்ட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ ரிமூவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அந்த ஆலன் கீ செட்டு தேவை. அதுவும் இந்த லாஸ்ட்டு 2 சைஸஸ் தான் நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுவீங்க. ஸோ இது ஸ்பேர்ஸ் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் நிறையா வாங்கி வச்சுக்கலாம். நான் அடிக்கடி இது தொலைச்சிட்டே இருப்பேன். ஸோ அதனால் ஒரே கீ சைஸில் 2-3 இது வச்சுருப்பேன் நான். ஸோ இதுதான் ஃப்ரேம். ஆக்சுவலி ஃப்ரேமுடைய டாப் பார்ட் இது. இதை ரிமூவ் பண்ணிட்டா நம்ம உள்ள என்னென்ன காம்பனன்ட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ரிமூவ் பண்ணும்போது இந்த ஸ்க்ரூஸ்லாம் நீங்கள் கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னுடைய கேமரா மவுண்ட். இது கோப்ரோ மவுண்ட், இன்ஸ்டா 360 எல்லாமே இதில் மவுண்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இதை மாட்டுறதுக்கு மட்டும் ஸ்க்ரூஸ் பார்த்தீங்கன்னா லாங்கான ஸ்க்ரூஸ். இது இந்த 4 ஸ்க்ரூஸ் மட்டும் பெரிய ஸ்க்ரூஸ் போட்டிருக்கேன். இந்த ஸ்க்ரூஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரேம்லேயே கொடுத்துருவாங்க. இந்த ஸ்க்ரூ கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு சைஸ் தெரியும். சரி, இது ஆக்சுவலி நார்மலாக யூஸ் பண்ணுறது. இது எக்ஸ்ட்ரா நான் 3D மவுண்ட் யூஸ் பண்ணுறதுனால இந்த ஸ்க்ரூஸ் போட்டிருக்கேன். ஸ்க்ரூ கீழே விழுந்துருச்சு, எங்கே இருக்குன்னு தெரியல. இதெல்லாம் இந்த இருக்குது. ஸோ இதுதான் ட்ரோனுடைய விஷயம். இதுதான் ஸோ நம்ம ப்ரொப்பலர்ஸ் கூட ரிமூவ் பண்ணிக்கலாம். ப்ரொப்பலர்ஸ் நீங்கள் அடிக்கடி நிறையா ஸ்பேர்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு டேமேஜ் ஆகிறது ப்ரொப்பலர்ஸ்ன்றதுனால உங்களுக்கு ஸ்பேர்ஸ் அதிகமாக தேவைப்படும். க்ராஷ் பண்ணிங்க அப்படின்னா லேர்ன் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு அதிகமாக தான் தேவைப்படும். ஒன்ஸ் நீங்கள் ப்ராப்பராக டேக் ஆஃப் பண்ணிவிட்டு லேண்ட் பண்ண கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்பேர்ஸ் உங்களுக்கு அவ்வளோ தேவைப்படாது. அது ரீசெண்டாக க்ராஷ் பண்ணிட்டேன். ஸோ அதனால் புது ப்ரொப்பலர்ஸ் மாற்றிருக்கேன். ஸ்பேர்ஸ் எப்போயுமே நான் கையில் வச்சுருப்பேன் ஃப்ளை பண்ணும்போது. ப்ரொப்பலர்ஸ் மட்டும் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ஸோ ப்ரொப்பலர்ஸ் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ரெஞ்ச் டைப் டூல் தேவை உங்களுக்கு. இது சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3 mm 3 mm ரெஞ்ச் ஸ்க்ரூ. இது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஆல்மோஸ்ட் எல்லா ட்ரோன்ஸ்க்கும் இதே சைஸ் தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இது கண்டிப்பாக தேவையான ஒரு டூல். கொஞ்சம் பெட்டர் லைட்டிங் கிடைக்கும். ஓகே, ஸோ ப்ரொப்பலர்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ப்ரொப்பலர்ஸ்க்கு டைரக்ஷன் இருக்குது. ஸோ அந்த இமேஜை நான் இங்கே சைடில் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்து செட் வாங்கினீங்க அப்படின்னா 4 ப்ரொப்பலர்ஸ் வரும். ஸோ 4 சைடும் உங்களுக்கு டைரக்ஷன் இருக்கும். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். கிளாக் வைஸ், ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னு 2 டைரக்ஷனில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் இதை கரெக்டாக மோட்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் 4 இதுக்கும் ஃபிட் பண்ணிடணும். ஸோ அந்த இமேஜில் கரெக்டாக கொடுத்துருவோம். ஸோ ஒரு ட்ரோன் ப்ராப்பராக டேக் ஆஃப் ஆகிறதுக்கு இந்த ப்ரொப்பலர்ஸ் டைரக்ஷன்லேருந்து முக்கியமான விஷயந்தான். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா கிளாக் வைஸில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸில் இருக்குது. ஸோ அதே தான் இங்கேயும். இது ஆன்டி கிளாக் வைஸ், இது வந்து கிளாக் வைஸ். ஸோ நான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபிட் பண்ணும்போது தப்பாக மாட்டிட்டேன். ஸோ ட்ரோன் டேக் ஆஃப் ஆகலை. ஸோ இதை நீங்கள் கேர்ஃபுல்லாக மைண்டில் வச்சுக்கோங்க.
ஸோ ஒரு ட்ரோன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இதுதான். இது ஆக்சுவலி ஸ்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. மதர் போர்டு எல்லாமே இது தான். ட்ரோனுடைய டோட்டல் ஃபங்க்ஷன் வந்து இது தான் கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ நீங்கள் இதில் தான் உங்களுடைய கேமரா, ஜிபிஎஸ் எல்லாத்தையும் நீங்கள் சால்டர் பண்ணணும். ஸோ இதுக்கு அப்படியே கீழே பார்த்தீங்க அப்படின்னா கீழே இருக்கிறது வந்து எலக்ட்ரானிக் ஸ்பீட் கண்ட்ரோலர், இஎஸ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. மேலே இருக்கிறது வந்து ஃப்ளைட் கண்ட்ரோலர், எஃப்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கீழே இருக்க போர்டு பார்த்தீங்க அப்படின்னா மோட்ரு வந்து என்னென்ன ஸ்பீடில் ரன் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த இது டேக் கேர் பண்ணிக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு செட்டு, நீங்கள் ஸ்டாக் அப்படின்னு வாங்கினா இந்த 2 போர்டு செட்டோடு வந்துடும். இது வந்து ஸ்பீடிபி F405 அப்படின்ற மாடல். ஸோ மெயின் விஷயம், நீங்கள் ஃபஸ்ட்டு இதில் பில் பண்ணும்போது எதை மாட்டீங்க அப்படின்னா ஃப்ரேம் தான். ஸோ இதுதான் ஃப்ரேமு, எல்லாமே கார்பன் ஃபைபரில் வச்சுருக்கேன். ஸோ இதை நீங்கள் மாட்டிட்டு அப்புறம் தான் மிச்ச விஷயத்தை நீங்கள் உள்ள ஃபிட் பண்ணுவீங்க. ஃப்ரேம் ஃபுல்லாக நீங்கள் அசெம்பிள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்டாக் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிடணும். ஸோ இது போக ஆல் இன் ஒன் போர்டு அப்படிலாம் இருக்குது. ஸோ எல்லாமே ஒரே போர்ட்லேயே பெருசாக கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி போர்ட்ஸ் கூட நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ டாப்பில் இருக்க விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் உங்களுடைய FPV கேமரா. நீங்கள் உங்கள் காகல்ஸில் ஃபீடு வந்து இந்த கேமரா மூலியமாக தான் உங்களுக்கு ட்ரான்ஸ்மிட் ஆகும். இதை தான் பார்த்துப்பீங்க. ஸோ இதை வந்து இந்த இடத்துல நீங்கள் சால்டர் பண்ணிடலாம். சால்டரிங் பொறுத்த வரைக்கும் நான் பர்ஃபெக்டாக பண்ணல. என்னுடைய ஃபர்ஸ்ட் சால்டரே இது தான். ஸோ இதுக்கு முன்னாடி சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸு அட்ரினோ போர்டு வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன். ஸோ பெரிய சால்டரிங் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இல்லை. இது ஆக்சுவலி பேட் சால்டரிங் தான். இன்னும் நான் பெட்டராக பண்ணியிருக்கணும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் பெட்டராக பண்ணிடுறேன். அப்படியே கீழே இருக்கிறது வந்து உங்களுடைய வீடியோ ட்ரான்ஸ்மிட்டர். இது ரெட் கலர் போர்டு. இது நான் யூஸ் பண்ணுறது வந்து HGLRCயோட ஜியூஸ் 800 மெகாவாட்டோட VTX இது. ஸோ இது மூலிமா தான் உங்கள் கேமராவில் தெரிகிற ஃபீடு வந்து உங்கள் காகல்ஸ்க்கு இந்த ஆண்டனா மூலிமா தான் ட்ரான்ஸ்மிட் ஆகும். இந்த எல்லோ கலர் பார்ட் வந்து கஸ்டமேடாக 3D பிரிண்ட் பண்ணி ரெடி பண்ண ஒரு மவுண்ட். இது அந்த ஆண்டனாஸ் மவுண்ட் பண்ணுறதுக்காண்டி ஸ்பெஷலாக 3D பிரிண்ட் பண்ணது. நீங்கள் தனியாக எக்ஸ்ட்ரா வாங்கி தான் ஆகணும். அதனால் உங்கள் ஃப்ரேமில் நீங்கள் சூஸ் பண்ணுற ஃப்ரேமில் மவுண்ட் பண்ண முடியுது அப்படின்னா நீங்கள் மவுண்ட் பண்ணிக்கலாம். பட் எனக்கு இதில் ப்ராப்பராக ஃபிட் ஆகலை. ஸோ அதனால் நான் கஸ்டம் பிரிண்ட் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். ஸோ இது வந்து உங்களுடைய பேட்ரி, இதுதான் பவர் கேபிள். ஸோ உங்கள் டோட்டல் ட்ரோனை வந்து இந்த இதில் தான் கனெக்ட் பண்ணுவீங்க பேட்ரியில். அண்ட் இது வந்து 4 மோட்டர்ஸ். இது நான் மோட்ரு மாடல்ஸ் வந்து எங்கே வாங்கினேன் அப்படின்றத டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ 4 மோட்ரு வச்சுருக்கு. நான் வாங்கினது வெலாக்ஸில் டி மோட்டர்ஸில் வெலாக்ஸ் மாடல் மோட்டர். இது 4 மோட்ரு வாங்கியிருக்கு. ஸோ இந்த பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலி ஜிபிஎஸ் மாடியூல் இங்கே இருந்தது. பட் ரீசெண்ட் கிராஷில் வந்து அந்த மாடியூல் பிஞ்சு போயிடுச்சு. ஸோ அதனால் நான் அதை ரீப்ளேஸ் பண்ணணும். இனிமேல் தான் சால்டர் பண்ணணும். ஸோ அப்படியே வச்சுருக்கேன். அந்த மாடியூல் எப்படி இருக்கும் அப்படின்னா இதுதான் மாடியூல். புது மாடியூல் நான் வாங்கிட்டேன். அது ப்ராப்பராக ஒர்க் ஆகலை. பட் கொஞ்சம் அதில் கேர்ஃபுல்லாக சால்டர் பண்ணோம் அப்படின்னா ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் ஒரு புது மாடியூல் வாங்கிட்டேன். ஜிபிஎஸ் மாடியூல் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மாடியூல். கோப்ரோவில் பேட்ரி டவுன் ஆயிடுச்சு. ஸோ மறுபடியும் சார்ஜ் பண்ணிவிட்டு ரீஸ்டார்ட் பண்ணுறேன். நான் புது ஜிபிஎஸ் மாடியூல் வாங்கிட்டேன். இதான் இவ்வளோ சின்னதாக தான் இருக்குது. ஜிபிஎஸ் மாடியூல் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் ஜிபிஎஸ் மூலிமா சப்போஸ் ட்ரோன் ரொம்ப தூரம் போயிடுச்சு அப்படின்னா ரிட்டர்ன் டு ஹோம் ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் டிஜே ட்ரோனில் பார்த்துருப்பீங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் இருக்க லொக்கேஷனுக்கு ரிட்டர்ன் ஆகிக்கலாம். அண்டு இன்னொரு விஷயம் வந்து இந்த மதர் போர்டு ஸ்டாக் இது வந்து ப்ளூடூத் எனேபிள்டு. இதில் ப்ளூடூத் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த டோட்டல் ட்ரோனை வந்து உங்கள் ப்ளூடூத்தில் நீங்கள் கனெக்ட் பண்ணி கான்ஃபிகர் பண்ணிக்கலாம்.
அண்ட் இந்த தனி மாடியூல் இந்த பீஸ் வந்து பார்த்திங்கன்னா இது பேர் பஸர் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசிக்காக அதோட வேலை என்ன அப்படின்னா சவுண்டு போடும், பீப் பண்ணிகிட்டே இருக்கும். நீங்கள் எப்போ டிசைன் பண்ணுறீங்களோ பீப் பண்ணிகிட்டே இருக்கும். நீங்கள் இது என்ன பண்ணணும் அப்படின்றதையும் நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதுவும் ரீசெண்டாக ஒரு கிராஷில் வந்து சால்டரை எடுத்து பிஞ்சு வந்துருச்சு. அதிலேருந்து மாற்றுறதில்லை. பட் இதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து எனக்கு ஒன் டைம் கிராஷ் ஆகும்போது தான் தெரிஞ்சிச்சு. ரொம்ப நேரம் ஃபார்மில் ஃப்ளை பண்ணிவிட்டு பேட்ரி லோ ஆகி கீழே விழுந்து கிராஷ் ஆகிடுச்சு. அந்த டைமில் ட்ரோன் ரொம்ப நேரம் தேடிட்டு இருந்தேன், எங்கே இருக்குன்னே தெரியல. ஸோ இந்த மாடியூல் இருந்துச்சு அப்படின்னா நான் சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருப்பேன். ஸோ அது அவ்வளோ சவுண்டாக பீப் பண்ணிகிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு காரோட அலாரம் சவுண்ட் மாதிரி கேட்கும் அது. இதுக்குன்னு தனி பேட்ரி இருக்குது கீழே, இதுதான் பேட்ரி. ஸோ இதுக்கு பவர் தேவையில்லை, உங்கள் லிப்போ பேட்ரிஸ்லேருந்து பவர் தேவையில்லை. ஸோ மேலே உள்ள மோஸ்ட்லி எல்லா பார்ட்ஸும் முடிஞ்சிருச்சு. ஸோ இவ்வளோ தான் பேசிக்காக ஒரு 5-6 பார்ட் தான் இருக்குது ட்ரோன் ஃப்ளை ஆகிறதுக்கு. மெயினான ஒரு முக்கியமான பார்ட் என்னென்னா அதை கீழே வச்சுருக்கேன் அடியில். ஆக்சுவலி இது ஒரு நல்ல பிளேஸ் இல்லை வைக்கிறதுக்கு, பட்டு வேறு இடம் இல்லாமல் நான் இங்கே வச்சுருக்கேன். என்னது அப்படின்னா என்னுடைய ரிசீவர் டேப் போட்டு செக்யூர் பண்ணி ஒட்டி வச்சுருக்கேன். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுடைய டிரான்ஸ்மிட்டர்லேருந்து சிக்னல், இதுதான் ஆண்டனா, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சின்ன வயர் மாதிரி 2 வயர் இருக்குது, 2 சைடும் நான் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். உங்கள் டிரான்ஸ்மிட்டர்லேருந்து வர சிக்னல்ஸ், இன்புட் சிக்னல்ஸ் வந்து இந்த 2 ஆண்டனாவில் தான் ரிசீவ் ஆகிட்டு ரிசீவர் மாடியில் வந்து எடுத்துக்கிறோம். இங்கேருந்து உங்களுடைய ஸ்டாக்கு ஃப்ளைட் கண்ட்ரோலருக்கு சென்ட் பண்ணிடும். ஸோ இந்த பிளேஸில் வைக்கக்கூடாது, பட்டு வேறு வழி இல்லாமல் நான் வச்சுருக்கேன். சீக்கிரம் அதை நான் ரீபில்டு பண்ணும்போது நான் அதை மாற்றிடுவேன். ஸோ இந்த பார்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா அது வந்து ஒரு லேண்டிங் பேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரோன் கீழே லேண்ட் ஆகும்போது ஒரு குஷன் கிடைக்கும், அதுதான் அது ரொம்ப தேவையான விஷயந்தான். மறுபடியும் ரீடேப் பண்ணிடுறேன். ஸோ ஒரு ட்ரோனுடைய காம்பனன்ட்ஸ் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் பேசிக்காக. நெக்ஸ்ட்டு சீக்கிரமாக ஒரு பில்ட் வீடியோ நான் போட்டுறேன். நெக்ஸ்ட் இது அப்படியே நான் பில்ட் பண்ணுறது தான் என்னுடைய ஒர்க்கு. நான் ஸ்டார்ட் நேரத்தில் மோட்ரு வயர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஹீட் சிங்க் வச்சு நம்ம அதை செக்யூர் பண்ணிடலாம். பட் நான் எலக்ட்ரிக்கல் டேப்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். இது பார்க்க கொஞ்சம் ஏஸ்தட்டிக்காக இருக்காது, பட்டு ஃபஸ்ட்டு பில்டுக்கு நீங்கள் லேர்ன் பண்ணுறதுக்கு இது ஓகே தான். வயர்ஸ்லாம் செக்யூராக இருக்குது. அண்டு இது வந்து உங்கள் பேட்ரி ஸ்ட்ராப், நீங்கள் டாப் பிளேட்டை மாட்டிட்டு உங்கள் பேட்ரிஸ் வந்து மேலே அப்படி ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஸ்ட்ராப் பண்ணிடுறீங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் வாங்கின இந்த ஃப்ரேம் வந்து டிவிஎஸ் சோர்ஸ் 1 V3 அப்படின்ற ஒரு ஃப்ரேமு. ஸோ அதுக்கும் நான் வாங்கின கேமராவுக்கும் ப்ராப்பராக ஃபிட் ஆகலை. ஸோ நான் வந்து எலக்ட்ரிக்கல் டேப்ஸ் வச்சு சின்னதாக ஒரு DIY மாதிரி பண்ணியிருக்கேன் செக்யூர் பண்ணுறதுக்கு. இதுக்குன்னு தனி ஸ்க்ரூஸ் வாங்க வேண்டியதாகிடுச்சு. M2 ஸ்க்ரூஸ் வந்து 10 mm சைஸில் வாங்கி போட்டிருக்கு. ஸோ நீங்கள் பில்ட் பண்ணும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்ஸ் பண்ண வேண்டியது இருக்கும். நீங்களாக டூ இட் யுவர் செல்ஃப் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ பி ப்ரிப்பேர்ட் ஃபார் தட். அண்டு ட்ரோனுடைய காம்பனன்ட்ஸ் ஃபுல்லாக இது தான். அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பை பை.